friends, வாங்க இன்னைக்கு நம்ம siblings dream world தமிழ் சேனல்ல ஒரு ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். ஹனியோட ரிவ்யூ. Actually அவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிருந்தாங்க. Actually one bottle வந்து நான் அது வந்து யூஸ் பண்ணிட்டேன். Actually ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் நீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்க வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. siblings dream world தமிழ் subscribe பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்க bell icon press பண்ணுங்க. அதுல இருக்க all option கொடுக்க மறக்காதீங்க. அப்பதான் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிபிகேஷன் பாக்ஸ்ல டவுன் டெய்லி வரும். இல்லனா எங்களோட வீடியோஸ் நீங்க வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. சோ நீங்க லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது வந்து மார்த்தாண்டம் ஹனி, அதாவது மார்த்தாண்டம் ஹனி ஃபேமஸ். இது வந்து அவங்களோட வீட்லயே வந்து ஹனி வளர்த்து அதுல இருந்து நம்மளுக்கு கொடுக்கறதா. இது வந்து மார்த்தாண்டம் ஹனி. இதோட நேம் பாத்தீங்கன்னா பி ஸ்வீட் மதர்லேண்ட் ஹனி. பி ஸ்வீட் மதர்லேண்ட் ஹனி. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், பிளஸ் வந்து டிஸ்பிளேல கூட நான் தரேன். நீங்க வந்து பாத்துக்கோங்க. அவங்க வந்து இது பண்ணதுதான். இது ரொம்பவே ஸ்வீட்டா சூப்பரா இருக்கு இந்த ஹனி வந்து நம்மளுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹனி வச்சு நான் எதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்றேன் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு ஹனி மூலியமா வந்து இருக்குது. நான் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கறது அதுக்கு முன்னாடி இந்த ஹனியை பத்தி கொஞ்சம் பேசிடலாம். ஒரிஜினல் ஹனி நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட நம்ம வாங்கி விட்டோம்னா அது ரொம்பவே ஒரிஜினலா வந்து தெரியுது. எதுவுமே மிக்ஸ் பண்ணாத பியூர் ஹனி. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹனியோட பெனிஃபிட்ஸ் வந்து இப்போ இருக்கிற இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன்ல ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்ட் பண்றது வந்து ஹனில வந்து இருந்து நிறைய நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணும். இன்னொன்னு நம்மளுக்கு செரிமானம் கொடுக்கறதுக்கு அது வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளோட ஐ சைட்டுக்கு வந்து ஹனி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்மளோட பிளட் சுகர் ரெகுலேஷனுக்கு பாத்தீங்கன்னா ஹனி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நீங்க ஒயிட் சுகர் யூஸ் பண்றதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை பிளஸ் வந்து நீங்க இந்த ஹனி வந்து நிறைய எடுத்துட்டீங்கன்னா ஒயிட் சுகருக்கு பதிலா வந்து ரொம்ப நல்லது. என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ இருக்கிற பேண்டமிக் சிச்சுவேஷனுக்கு நான் சொல்ற ஒரு ரெமெடி வந்து பாத்தீங்கன்னா பூண்டு வந்து ஒரு பல்ல எடுத்துட்டு அதை குட்டி குட்டியா ஒரு 4-5 பீசஸ் கட் பண்ணி அதை வந்து ஹனில ஊற வச்சு மார்னிங் வந்து வெறும் வயிற்றுல, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் ஈவினிங் அப்படி நமக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு 5 பீஸ் குட்டி குட்டி பீஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சாப்பிட்டுருந்தோம்னா கண்டிப்பா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்ட் பண்ண ரொம்ப ஹெல்த்தியாவே நம்மளுக்கு வச்சிருக்கோம். அது ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து இருமல் இருக்கிறவங்க வந்து இது வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு கொடுத்தது. நானே வந்து இதை நிறைய தடவை அனுபவிச்சிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுல உள்ளவங்க, என்னோட ஃபேமிலிஸ்ல உள்ளவங்களுக்கும் இந்த ஈவினிங் 6 o'clock மேல பாத்தீங்கன்னா இந்த பனிக்காலத்துல நம்மளுக்கு இருமல் அதிகமா வரும். இது நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. ஒரு பெரிய மேஜிக் மாதிரியே நடந்தது. கீப் ஆன், என்னால முடியவே இல்லை, கஃப் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்ப நான் வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு சொல்ல அவங்க சொன்னாங்க, வீட்டுல ஹனி இருக்கா, பெப்பர் இருக்கா? ஆமா இருக்கு. டக்குன்னு அதை எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டு ஹனி கொஞ்சம் ஒரு 5 ml அந்த மாதிரி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து நாக்குல வச்சு சப்பி சாப்பிடுங்க. உங்களுக்கு உடனே வந்து அந்த கஃப் வந்து நின்றும். அதாவது வரட்டு இருமல் சொல்லுவோம்ல அது எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க, இவ்வளோ போட்டா போதும். இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை பண்ணணும். இவ்வளோ போட்டுட்டு இது கூட எவ்வளவு கியூட்டா இல்ல இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கிளாஸ் வேர் வந்து நிறையவே வாங்குவேன் நான் போற இடத்துலலாம். இது கூட நம்ம இந்த ஹனி, ஆக்சுவலி இது வந்து ஒரு ounce தான், 30 ml கிட்ட. ஸோ இதுல நான் ஹாஃப் ஊத்துறேன்னா 15 ml அதோட அளவு எனக்கு தெரியும். இல்லைன்னா நீங்க ounce வந்து நீங்க அளவு பார்த்து கூட நீங்க ஊத்திக்கலாம். இந்த மாதிரி ஊத்திட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இதை அழகாக அந்த மாதிரி கலக்கிக்கலாம். நான் கொஞ்சம் ஹனி எக்ஸ்ட்ராவே தான் விட்டுருக்கிறேன், ஏன்னா எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறேன். இதை இந்த மாதிரி வரட்டு இருமல் இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு அந்த ஒரிஜினல் ஹனியோட அந்த ஃபிளேவர் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது இது நம்மளுக்கு மருந்துக்கும் உதவுது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பெப்பரோட அந்த காரம் வந்து இருக்கும்போது ரொம்ப சூப்பரா டேஸ்டாவும் இருக்குது. ஏன்னா ஹனியோட சேர்த்து சாப்பிடுறது டேஸ்டாவும் இருக்கு. மருந்துனா கசப்பும் இல்ல, இது அப்படி இல்ல, ரொம்பவே சூப்பரா இருக்கு.
இது கூட என்ன ஆண்ட்ரியா படிச்சிட்டு தானே இருந்த, அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சோ குழந்தைங்களுக்கும் இது நல்லதுங்கறத வந்து நான் சொல்லிக்கிறேன். இதுவும் அவளுக்கு இருமல் எப்பயாவது இருக்குது அப்படின்னா அவ எடுத்துக்குவா. திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பாவ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹனி வந்து நம்ம இது வந்து சுக்கு வந்து நானே இடிச்சு வச்சிருக்கிறேன். இந்த சுக்கு வந்து என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கு கூட நம்ம இந்த ஹனியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் காலையில நம்ம ஒரு ஸ்பூன் அளவு, ஆக்சுவலி மருந்து மாதிரி தான் சாப்பிடணும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். சோ இந்த சுக்கு கூட இந்த ஹனி வந்து இந்த மாதிரி கலந்துட்டு அது ஒரு ஸ்பூன். சோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சைக்கிள் மாதிரி பண்ணிக்கணும். மார்னிங் எந்திரிச்சோன்னா ஹனி பிளஸ் சுக்கு, ஹனி பிளஸ் இந்த மிளகு ஈவினிங், ஹனி மஞ்சள் சுக்கு, இது மூணு சேர்த்து ஒரு நேரம். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து நம்ம சூப்பராகவே ஹெல்த்தியா வச்சுட்டு இந்த இருமல் சளி தொந்தரவு இதெல்லாமே இல்லாம நம்ம பார்த்துக்கலாம். மஞ்சளும் இது கூட சேர்த்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து கட்டி மஞ்சள் வாங்கி வீட்டுல அரைச்சது. இது கூடவும் இதை நல்லா இது பண்ணிட்டு இந்த ஹனியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு தனியா சாப்பிடணும் போல இருக்க ஹனி மட்டும் நான் தரேன். இந்த மாதிரி சுக்கு கூட இருக்க பாருங்க, இந்த சுக்குல நல்லா மிக்ஸ் பண்ணி மஞ்சள் கூட சேர்த்து ஆம்பளையா கொஞ்சம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த சுக்கோட காட்டம் கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. சோ நான் எதுக்காக வந்து ஆண்ட்ரியா வந்து நான் அதை வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது அவ வந்தா அப்படின்னா, குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம், இது ஒண்ணும் தப்பு கிடையாது. தப்பு மீன்ஸ் பிடிக்காம அப்படி கிடையாது. நம்ம அலோபதி மெடிசன் நம்ம எவ்வளவுதான் கொடுத்தாலும் இந்த மாதிரி நம்மளோட நாட்டு வைத்தியத்திலயுமே நிறைய நம்மளுக்கு வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத சொல்றதுக்காக தான். குழந்தைங்கன்னு வர சொல்ல ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் நான் இது கூட உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஒரு வயசுக்கு உள்ள இருக்கவங்க 1 இயர்க்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம ஹனி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். இனி அந்த டவுட் வேணவே வேண்டாம். 1 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஹனி கொடுக்க கூடாது. இது நான் சொல்லல, AAPன்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ். அவங்களோட ஆர்டிக்கல்ல படிச்சுட்டு தான் நான் இதை வந்து உங்களுக்கு சொல்றேன். சோ இது 100% நீங்க நம்பக்கூடிய விஷயம். நிறைய இதுக்கு வந்து ஸ்டடிஸ் அவங்க பண்ணி எல்லாமே தான் நிறைய கேசஸ் வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. டைம் இருந்தா நீங்க படிச்சு பாருங்க. சோ அதுல இருந்து நான் எடுத்துதான் இது உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன் 1 வயசுக்கு உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம ஹனி கொடுக்க கூடாது அப்படின்னா, அவங்களுக்கு அதை டாலரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து மெச்சூர் ஆகி இருக்காது. அவங்க வந்து பிரஸ்ட் மில்க் குடிச்சிட்டு அது எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து அந்த மெச்சூரிட்டி தான் இருக்கும். நீங்க இதுல கேட்கலாம், 1 இயருக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும் அப்ப கொடுத்தா இது இருக்காமா, இந்த மாதிரி வந்து கொடுக்கலாமா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. 1 இயருக்கு மேலங்கிறப்ப அதுக்கேற்ற மெச்சூரிட்டி அவங்களுக்கு கிடைச்சிடும். சோ 1 இயருக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா இதெல்லாம் இன்ஃபென்ட் வந்து 1 இயருக்கு உள்ள இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது நம்ம கொடுக்க கூடாது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹனில வந்து இயற்கையிலே பாத்தீங்கன்னா கிளாஸ்ட்ரீடியம் பொட்டுலினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்கு. அது வந்து கிராம் பாசிட்டிவ் ராட் ஷேப்டு பாக்டீரியா. நம்ம ரொம்ப டீப்பா போவேன், நம்ம மார்ஃபாலஜி எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலுமே நான் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு நான் உள்ள போலான்னு பார்த்தேன். அது வந்து என்ன பண்ணும்னா இன்ஃபென்ட் பொட்டுலிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோயை வந்து கொடுக்கும். நம்மளோட அவங்க குழந்தையோட லார்ஜ் இன்டெஸ்டைன்ல வந்து போயிட்டு இந்த பொட்டுலினம் இந்த டாக்ஸின்ஸ் வந்து போயிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். அதுல வந்து நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. நம்ம ஏன் இதை நான் சொல்றேன்னா, நம்மளுக்கு நம்மளோட தமிழ்நாடு கல்ச்சர், நம்மளோட இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய மித் இருக்கு. என்னன்னா, குழந்தை பிறந்தவன ஹனி தொட்டு வைக்கணும், சீக்கிரம் குழந்தை பேசணும்னா, அதாவது 1 வயசுலயே பேசிடணும் அப்படிலாம் எதிர்பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னாக்கும் நம்ம நாக்குல ஹனி வச்சோம்னா அவங்க சீக்கிரம் பேசிடுவாங்க. பேர் வைக்கும் போது அத்தை மாமா சித்தி சித்தப்பா எல்லாம் வந்து ஹனி தொட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மித் இருக்குது. அத வந்து கண்டிப்பா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பழமையா இருக்கிறத நம்பினாலுமே இப்ப இருக்கிற ஸ்டடிஸ் எல்லாம் நம்மளுக்கு சொல்றது என்னன்னா, இதெல்லாம் தவறு, நம்ம இது செய்ய வேண்டாம் அப்படிங்கறதான் வந்து அவங்க சொல்றாங்க. சோ 1 வயசு வரைக்கும் இந்த ஹனி வந்து நீங்க குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க.
இது எல்லா குழந்தைங்களையும் அஃபெக்ட். நீங்க நினைக்கலாம் எங்க வீட்டு குழந்தைக்கு நாங்க கொடுத்துருக்கோமே, இவங்க என்ன இப்படி சொல்றாங்க, பக்கத்து வீட்டு குழந்தைக்கு கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் ஒண்ணும் ஆகலையேன்னா 100ல ஒரு குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் வரும். இந்தியால இப்ப ஒரு கேஸ் இருக்குது. 3 months பேபி. 1 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்து நல்லபடியா குழந்தைய வளர்த்துடலாம். ஹனி கொடுத்துதான் அந்த குழந்தைய வந்து நம்ம அதோட இம்யூனிட்டி கிடையாது, நியூட்ரிஷன் வந்து அது கிடைக்கும் அப்படிங்கறது கிடையாது. தேவையில்லாத ஒண்ணு நம்ம தவிர்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்ததை நினைச்சு நான் கொஞ்சம், அதாவது உங்க கூட ஷேர் பண்ணதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். இது நீங்க உங்க வீட்டுல பிரெக்னெண்டா இருக்கவங்க, இல்ல தாய்ப்பால் கொடுக்கறவங்க, குழந்தைங்க வச்சிருக்கவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோவை நீங்க உங்களுக்கு சென்ட் கூட பண்ணலாம். எதுவுமே ஒரு தவறான கருத்து உங்களை சேரக்கூடாதுன்றதுல சிப்ளிங்ஸ் ட்ரீம் வேர்ல்டு தமிழ் வந்து ரொம்ப அதுல வந்து நாங்க கான்சியஸா இருக்கிறோம். என்னோட கலடியம் வீடியோல கூட நான் ஒரு சிங்கோனியம் பிளான்ட்டை வந்து கலடியம்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். ஆக்சுவலி அது ராங். அது சிங்கோனியம் தான். என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னோட வீடியோஸ்ல நான் இதை வந்து பதிவு பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து சேரக்கூடாதுங்கிறதுல சிப்ளிங்ஸ் ட்ரீம் வேர்ல்டு தமிழ் ரொம்பவே கான்சியஸா இருக்கிறோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த நம்பர் அனுப்புறேன் பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மார்த்தாண்டம் ஹனியை நீங்களும் ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஸ்பான்சர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களேன்றதுக்காக நாங்க வந்து உடனே இதை போடல. ஏன் அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்திருக்கோம், ஸ்பான்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பண்ணுவாங்க எல்லாம். அப்படி கிடையாது. சிப்ளிங்ஸ் ட்ரீம் வேர்ல்டு தமிழ் என்னைக்குமே ஒண்ணு நல்லா இருக்குதுன்னா நாங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்ல இது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம். ஆல்ரெடி ஒரு பாட்டில் வாங்கி நாங்க யூஸ் பண்ணியாச்சு, நல்லா இருக்குது. அதனாலதான் நான் வந்து இதை சொல்றேன். ஏன்னா இது வந்து மேபி ஒரு 200 ml இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் இதை வந்து ஒரு 15 to 20 டேஸ்லயே முடிச்சிடுறேன் நானு. சோ அதனால எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுக்கு அவங்க கிட்ட திரும்ப வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. நீங்க ரொம்ப லைக் பண்ணீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, எங்களை ரொம்ப ஷேர் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களை ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை.